மகா இந்த இடத்துல ஒரு ஃபுல் கிரில் சிக்கன் 300 ரூபாய்க்கு தராங்களாம். உங்களால் நம்ப முடியுதா? என்னாலும் நம்ப முடியல. டேய் வண்டி ஏடுறான்னு என் ஃப்ரெண்டு கிட்ட சொல்லிட்டு நீங்கள் நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா இம்பீரியோ. ஸோ எங்கள் வீட்டுக்கிட்ட பார்த்தீங்கன்னா புதுசாக இம்பீரியோ ரெஸ்டாரண்ட் ஓப்பன் ஆயிருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா இனாகுரல் ஆஃபருக்காக 300 rupeesக்கு ஒரு ஃபுல் கிரில் சிக்கன் தராங்க. ஸோ கேட்டோன்னே வாடா ஜிம்மு முடிச்சுட்டு இங்கே தான் போய் ப்ரோட்டீனை தாக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் என் ஃப்ரெண்ட் அப்படியே உள்ளே வந்துட்டோம். உள்ளே பார்த்தீங்கன்னா ஆம்பியன்ஸ் வந்து சும்மா கிளாஸியாக வேறு லெவலில் இருக்குது. நீங்களே பார்க்கலாம். ஒரு நல்ல ஒரு சைலண்ட்டான ஒரு க்ளீனான ஒரு ஆம்பியன்ஸ் தான். ஸோ அங்கே போயிட்டு அவங்க மெனு கார்டெல்லாம் அப்படியே திருப்பி பார்த்தோம். மெனு கார்டெல்லாம் பார்க்கலாம். இந்த பிளாட்டர் மெனுனே ஒரு செப்பரேட்டாக வச்சுக்கலாம். அங்கே பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் வெரைட்டி ஆஃப் பிளாட்டர்ஸ், ஃபிஷ் பிளாட்டர், மட்டன் பிளாட்டர், சிக்கன் பிளாட்டர் இருந்துச்சு. பட் இன்றைக்கி நம்ம என்னத்துக்கு வந்திருக்கோம்? அவங்களோட கிரில் சிக்கன் ட்ரை பண்ண தான். ஸோ அப்படியே நாங்கள் கிரில் சிக்கன் வாங்கிட்டோம். ஸோ ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சாலட் கொடுத்தாங்க. சரி வந்ததுக்கு அதை சாலட்னா சாப்பிட்டோம். அப்படியே சாப்பிட்டுட்டு இருந்தேன். ஒரு கிரில் சிக்கனுக்கு ஆல்மோஸ்ட் நாங்கள் ஒரு 45 minutes வெயிட் பண்ணோம். ஏன்னா ரொம்ப வெரி டிமாண்டுன்னு சொன்னாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ஃபுல் கிரில் சிக்கன் வந்துச்சு. அந்த கிரில் சிக்கன் கூட குபூஸ், மயனீஸ், அப்புறமா அந்த ஆனியன் எல்லாம் தராங்க. ஸோ பார்க்க வந்து சூப்பராக இருந்துச்சு. ஸோ சாப்பிட எப்படி இருக்கும்னு எனக்கு கொஞ்சம் டவுட் அடிச்சிட்டு, பட் அதை எடுத்து சாப்பிடும்போது சத்தியமாக சொல்கிறேன் சூப்பராக இருந்துச்சு. அந்த குபூஸில் அந்த கிரில் சிக்கனை அப்படியே கொஞ்சம் எடுத்து அது கூட பார்த்தீங்கன்னா அந்த மயனீஸை அப்படியே டிப் பண்ணிவிட்டு அப்படியே உங்களுக்கு காமிச்சிட்டு சாப்பிடும்போது டேஸ்ட் வேறு லெவலில் இருந்துச்சு. நீங்களும் அப்படியே நியர்பை இருந்தால் போய் ட்ரை பண்ணி பாருங்கள். பாய்.